हाय फ्रेंड्स, तो ये वीडियो को शेष में देखेंगे गाइस। तो Once वीडियो upon a time, रिएक्शन फुल ஒரு ஊர்ல तो वीडियो को लगा तो लाइक பாடல் பாடல் அப்புறம் கொஞ்சம் மாறல் என்ன கதை என்ன கதை அகர முதல்ல வந்த கதை தமிழின் அழகு சொன்ன கதை அகில அறிந்த நம்ம கதை கலையில் மொழியில் அறிவில் மகுடம் தரித்து தமிழன் நின்ன கதை பாட்டி வட சுட்டா ஏய் அத்தலா டீ கடை கதை வீட்டு தின்ன மேல ஏய் எத்தனை சூப்பர் கதை காட்டுல மேட்டுல ஏய் சுத்துன கலைஞனின் கதை மூச்சில் இருக்குது ஏய் உலகின் முதன் மொழி கதை எங்க திரும்பினாலும் எங்க கதை மண்ண தொண்ட கிடைக்கும் முன்ன கதை ஒண்ணுக்குள்ள போறவா நினைப்பத சொல்லி கொள்ளு துணிவா இருப்பத விசிலு வரக்க வசனம் தெரிக்க விசிறி முழுக்க புசுர கொடுக்க திரைய விளக்க தலைவன் நடிக்க இந்த பாரு நம்ம ஸ்டோரிஸ் இந்த பாரு நம்ம